நேர்களுக்கு வணக்கம். மற்றுமொரு ஆதி டிவியின் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்பத் தமிழுடன் மதிப்புமிகு கலைஞானி பாசறைப்பாணர் தேனிசை செல்லப்பா. கலைஞானி பாசறைப்பாணர் தேனிசை செல்லப்பா ஒரு காலத்தின் குரல். தமிழ் மண் ஈன்றெடுத்த ஒப்பற்ற கலைஞர்களில் ஒருவரான தேனிசை செல்லப்பா அவர்கள் வெறும் பாடகர் மட்டுமல்ல, தமிழ் உணர்வின் அடையாளம். நாடக மேடைகளில் தொடங்கி உலகெங்கும் வாழும் தமிழர்களின் இதயங்கள் வரை தனது வெண்கல குரலால் பெரும் சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பியவர். எளிய மக்களின் துயரங்களையும் இனத்தின் பெருமையையும் பாடல்களாக வடித்து தமிழுலகிற்கு அவர் ஆற்றிய தொண்டு ஈடு இணையற்றது. அன்று முற்றத்தில் அழைத்து அழைத்து நான் ஆனா எழுதிய மண்ணல்லவா, அன்று முற்றத்தில் அழைத்து அழைத்து நான் ஆனா எழுதிய மண்ணல்லவா, இன்று நான் பாடும் பாட்டும் என் தாய்மண் என்னுள் இசைக்கின்ற பண்ணல்லவா, இன்று நான் பாடும் பாட்டும் என் தாய்மண் என்னுள் இசைக்கின்ற பண்ணல்லவா. அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும், அடிக்கடி நினைவில் வரும், அடிக்கடி நினைவில் வரும். எங்கு வாழ்ந்தாலும் எனது தமிழ் நெஞ்சம் இயங்கும் என் தாயின் எண்ணத்திலே, எங்கு வாழ்ந்தாலும் எனது தமிழ் நெஞ்சம் இயங்கும் என் தாயின் எண்ணத்திலே, அங்கு தமிழினம் துடிக்கும் பொழுதெல்லாம் ஆறு பாயும் என் கண்ணத்திலே, அங்கு தமிழினம் துடிக்கும் பொழுதெல்லாம் ஆறு பாயும் என் கண்ணத்திலே. அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும், அடிக்கடி நினைவில் வரும், அடிக்கடி நினைவில் வரும். தமிழ் மண் ஈன்றெடுத்த ஒப்பற்ற கலைஞர்களில் ஒருவரான தேனிசை செல்லப்பா அவர்கள் வெறும் பாடகர் மட்டுமல்ல, தமிழ் உணர்வின் அடையாளம். நாடக மேடைகளில் தொடங்கி உலகெங்கும் வாழும் தமிழர்களின் இதயங்கள் வரை தனது வெண்கல குரலால் ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தையே கட்டியெழுப்பியவர். எளிய மக்களின் துயரங்களையும் இனத்தின் பெருமையையும் பாடல்களாக வடித்து தமிழுலகிற்கு அவர் ஆற்றிய தொண்டு ஈடு இணையற்றது. தென்காசி மண்ணின் சிங்கிலிப்பட்டியில் பிறந்த செல்லப்பா அவர்களுக்கு இரத்தத்திலேயே கலை ஆர்வம் ஊறியிருந்தது. புகழ்பெற்ற நடிகர் எம்.ஆர். ராதாவின் நாடகக் குழுவில் இணைந்தபோது
கலை என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது சமூக மாற்றத்துக்கான கருவி என்பதை உணர்ந்தார். அங்கிருந்து தொடங்கிய அவரது பயணம் இசை தட்டுக்களாகவும் மேடை நிகழ்ச்சிகளாகவும் உருவெடுத்து ஒட்டுமொத்த தமிழினத்தையும் கட்டிப்போட்டது. நாட்டுப்புற கலைக்கும் மெல்லிசைக்கும் இடையே ஒரு புதிய பாலத்தை அமைத்த பெருமை இவரையே சாரும். தேனிசை செல்லப்பாவின் குரலில் ஒரு தனித்துவமான கம்பீரம் இருக்கும். அது சோகத்தை பாடும்போது கண்ணீரை வரவழைக்கும், வீரத்தை பாடும்போது நரம்புகளை முறுக்கேற்றும். நம்புங்கள், நாளை பிறக்கும் என்ற அந்த ஒரு வரி எத்தனையோ மனிதர்களுக்கு வாழ்வின் நம்பிக்கையை விதைத்தது. காடுகள், மலைகள், வயல்வெளிகள் என மண்ணின் வாசனையை தனது பாடல்களில் கொண்டு வந்தவர். இயற்கை மீதான காதலும் பிறந்த மண்ணின் மீதான பற்றும் அவரது ஒவ்வொரு சொல்லிலும் தெரிக்கும். எளிய மக்களுக்கு எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் கனமான உணர்வுகளை கூட மிக எளிமையாக கடத்துவதில் அவர் வல்லவர். எல்லைகளை கடந்து வாழும் தமிழ் மக்கள் அனைவரையும் தனது இசையினால் இணைத்தவர் இவர். உலக புகழ்பெற்ற யாழ்ப்பாண நிகழ்ச்சி உட்பட அவர் மேடையேறிய இடமெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டது அவரது கலைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். பல லட்சம் மக்கள் முன்னிலையில் அவர் பாடிய பாடல்கள் அங்கிருந்தவர்களின் ஆன்மாவை தொட்டன. அவர் பாடியது வெறும் வரிகள் அல்ல, ஒரு இனத்தின் வலி, வேட்கை மற்றும் எழுச்சி. புகழுக்காகவோ பணத்திற்காகவோ பாடாமல், கொள்கைக்காகவும் தன் இனத்தின் மேன்மைக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதும் பாடிய ஓர் உன்னத கலைஞர் அவர். பகை அறுக்கும் நற்துணை வேலே சுப்பிரமணியா, சரவண பவகுகா செல்வ சந்நிதி வேலா கார்த்திகேயா, படையாரும் கண்டேனடா என்னையும் தருவோமே, ஈராறு கரும் நீட்டி அருள் போர்ந்து அணைத்தாயடா முருகா, அருள் போர்ந்து அணைத்தாயடா, படையாரும் கண்டேனடா என்னையும் தருவோமே, ஈராறு கரம் நீட்டி அருள் போர்ந்து அணைத்தாயடா முருகா, அருள் போர்ந்து அணைத்தாயடா. அழியாத நினைவுகளும் கலை பொக்கிஷமும் ஒரு கலைஞன் உடல் அளவில் மறைந்தாலும் அவன் விட்டு சென்ற கலை அவனை என்றும் வாழ வைக்கும். தேனிசை செல்லப்பா அவர்கள் மறைந்தாலும் அவருடைய பாடல்கள் தமிழ் வீடுகளில் இன்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். எதிர்கால தலைமுறைக்கு தமிழ் உணர்வையும் நாட்டுப்புற இசையின் வலிமையையும் கற்றுக் கொடுக்கும் பாடப்புத்தகமாக அவரது படைப்புகள் விளங்கும். பாசறை பாணர் என்ற அந்த பெயர் காலம் உள்ளவரை தமிழ் வரலாற்றில் நிலைத்து நிற்கும். நீங்கள் வாழும் உயர்ந்த வாழ்க்கை மாடி வீட்டிலே, துன்பம் தாங்கி வாழும் வீரர் வாழ்க்கை கொடிய காட்டிலே, துன்பம் தாங்கி வாழும் வீரர் வாழ்க்கை கொடிய காட்டிலே, தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள். நீங்கா புகழுடன் காவியமாகிய தேனிசை செல்லப்பா அவர்களுக்கு ஆதி தொலைக்காட்சியின் மலரஞ்சலிகள். களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா, களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா, போர்க்களத்தை மறக்கலாமா,